ஹலோ கைஸ், நான் கிரிக்கெட் ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணேன் இந்த வீடியோவில் என்ன பற்றி பார்க்க போகிறோம் கேட்டிங்கன்னா, நம்ம விவோ ஐபிஎல் ரிட்டர்ன்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். 2022 உள்ள ரிட்டர்ன்ஸ் தான் பார்ப்போம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு டிசி டீமை பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பிருத்வி ஷா எடுக்கிறாங்க. அடுத்து அக்ஷர் பட்டேல். டெல்லி கேபிட்டல்ஸ் இந்த 4 பேரையும் தான் எடுக்கிறாங்க. யாருக்கு வந்து ரிஷப் பண்ட், அக்ஷர் பட்டேல், பிருத்வி ஷா, ஆண்ட்ரூ நார்கர். அடுத்ததாக கொல்கட்டா நைட் ரைடர்ஸ் பற்றி பார்ப்போம். கொல்கட்டா நைட் ரைடர்ஸ் ஆண்ட்ரே ரசல், சுனில் நரேன், அப்புறம் அடுத்து வருண் சக்கரவர்த்தி. அதுக்கப்புறம் வெங்கடேஷ் ஐயர். கிங்ஸ் பஞ்சாபை பார்க்கலாம். கிங்ஸ் பஞ்சாபில் மயங்க் அகர்வால், ஸ்பேஸ் பெயின் தான் எடுக்கிறாங்க. 2 பேர் தான். சன்ரைசர் ஹைதராபாத் கேம் வில்லியம்சன், பிராட்மோனிக், அப்துல் சமத். ஆர்சிபி விராட் கோலி, கிளென் மேக்ஸ்வெல், முகமது சிராஜ். நெக்ஸ்ட் மும்பை ரோஹித் சர்மா, ஜஸ்பிரித் பும்ரா, சூரியகுமார் யாதவ், கேரன் போலார்ட். ராஜஸ்தான் ராயல்ஸ் சஞ்சு சாம்சன், ஜாஸ் பட்லர் அண்ட் ஜஸ்வால். நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸ் ரவீந்திர ஜடேஜா, MS தோனி, வயநாடு ருத்ராஜ் கெய்க்வாட். சில ஏலத்துலாம் கிடக்காங்க. சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கிரிக்கெட் ஃப்ரெண்ட்ஸ், பாய் கைஸ்.